வணக்கம். தமிழகத்தில் உள்ள மக்களை உஷார். தமிழகத்தில் அடுத்த 5 நாட்களுக்கு மழை ஊற்றப் போகுது. எங்கெங்கெல்லாம் மழை பெய்ய போகுது அப்படின்னு சொல்லி இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். வானிலை மையம் அறிவிச்ச அந்த மழை பற்றின முக்கியமான அப்டேட் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது மாதிரி வானிலை பற்றின முக்கியமான அப்டேட்டும் தமிழக அரசு வரைக்கும் முக்கியமான அறிவிப்புகள் அடுத்த செகண்டே துல்லியமாக தெரிஞ்சு வச்சிங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று வானிலை மையம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. தமிழகத்தில் சில நாட்களாக கடுமையான வெயில் வாட்டி வதைத்து வந்தது. வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்ததால் பலதரப்பட்ட மக்களும் சுட்டெரிக்கும் வெயிலால் அவதியடைந்த நிலையில் நேற்று தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் மழை பெய்து குளிர்ச்சி ஏற்படுத்தியது. இந்த நிலையில் இன்று சென்னை வானிலை மையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பு வெளியிட்டுள்ளது. அதன்படி தென் இந்திய பகுதிகளில் மேல் நிலவும் வளிமண்டலத்தின் கீழடுக்குகளில் கிழக்கு திசை காற்று மேற்கு திசை காற்றும் சந்திக்கும் பகுதி நிலவுகிறது. இதன் காரணமாக இன்று மற்றும் நாளை தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல நாளை மறுதினம் தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் 21ஆம் தேதி தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும், இதேபோல 22ஆம் தேதி கடலோர தமிழக மாவட்டங்கள், அதனை ஒட்டிய மாவட்டங்கள், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் லேசான மழை பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரையில் அடுத்த 48 மணி நேரத்துக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிகபட்ச வெப்பநிலையானது 32 முதல் 33 டிகிரி செல்சியஸ் மற்றும் குறைந்தபட்ச வெப்பநிலையானது 24 முதல் 25 டிகிரி செல்சியஸ் அளவில் இருக்கக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வானிலை மையம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து 5 நாட்களுக்கு வந்து தமிழகத்தில் மழை இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா கடுமையான வெயில் வந்து தற்போது வாட்டி வதைத்து வருகிறது. மக்களுக்கு பார்த்தீங்கன்னா மழை பெய்யுது அப்படின்னா பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியான தகவல் அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி வானிலை பற்றி முக்கியமான அப்டேட்டும் தமிழக அரசு அறிவிக்கிற முக்கியமான அறிவிப்புகளை அடுத்த செகண்டே துல்லியமாக தெரிஞ்சுக்கணும் வச்சிங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு முக்கியமான பதிவு சந்திக்கலாம். வணக்கம்.